எல்லாருமே நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த கோல்டு இது கூட மெடிக்கல் யூசஸ்க்கு தான். ஆமாம், அது வந்து கற்பூரவள்ளி செடி. இது அப்படியே வாயில் சாப்பிட்லாம் பச்சையாகவே. ஆனால் காரம் சமயம். ஆமாம், இது வந்து கத்திரிக்காய் செடி. இங்கே பாருங்க, பூ விட்டுருக்கு, காயும் காய்ச்சிருக்கு நிறைய இதில். இது வந்து ஒரு விதமான ஃப்ளவர்ஸ். ஆமாம், இது உனக்கு இதை நான் தரேன், நல்லா டெக்கரேட்டிவ்க்கான சாமிக்கு வைக்கலாம். அதை இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இது வந்து சாமந்தி செடி. இங்கே பாருங்க, நான் சொன்னல கத்திரிக்காய் காய்ச்சிருக்குன்ட்டு எங்களோட வீட்டில் 2 காய்ச்சிருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. ஸோ அடுத்த செடிக்கு போகலாம். குட்டியாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து சாமந்தி தான். இன்னும் மொட்டு விடலன்னு நினைக்கிறாங்க. இதுவும் கத்திரிக்காய். நாங்கள் நிறைய கத்திரிக்காய் தான் வச்சுருக்கோம். இது ஆக்சுவலி நிறைய டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறது. ஆனால் இதையும் நாங்கள் சாமிக்கு வைப்போம். கல்யாணத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆமாம், இது வந்து வெண்டைக்காய். இங்கே லைட்டாக முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? வெண்டைக்காய் இங்கேயும் அப்புறம் இங்கேயும் முளைச்சிருக்கு. இது வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகாவை அப்படியே சாப்பிட்டா என்ன ஆகும்? கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் வேற கமெண்ட்ல சொல்லுவாங்களா? நீங்கள் பாருங்க, குட்டியாக இருக்கு, க்யூட்டாக இருக்கு. இது வந்து இன்னொரு ரோஸ். அது இன்னொரு ரோஸ். இதுவும் அதே டெக்கரேட்டிவ் தான். ஆமாம், நம்ம ஃபஸ்ட்டு ரெட் கலரில் ஒன்று பார்த்தோம். இது க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். வா, அழகாக இருக்கு. அப்படியே அம்ப்ரெல்லா மாதிரி இருக்குது. இதோ நான் பிடிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து முள்ளு செடி. இது பேர் என்னன்னு தெரியல, ஆனால் முள்ளு செடி தான் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி ஏதோ இண்டோர் பிளான்ட் அப்படி மாதிரி இருக்குது. ஆனால்
நெட்டில் சர்ச் பண்ணதுக்கு எல்லாருமே வெளியே தான் போட்டிருக்காங்க. இதுவும் வெண்டைக்காய் தான், ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து பொக்கே ரோஸ், பொக்கேக்கெலாம் வைக்கிற ரோஸ். அப்படியே வந்தோன்னா இது குட்டி வெண்டைக்காய். இதுதான் நம்ம முள்ளங்கி. இங்கே பாருங்க, உள்ளே போனால் தெரியும் லைட்டாக முள்ளங்கி. பெரிய முள்ளங்கி இருக்கு, அது வெள்ளையே தெரியும். அதையும் ஆமாம் தெரியுதா பாருங்களேன். கியூட்டா இருக்குல்ல? ஆமாம். ஸோ லைனாக நாங்கள் முள்ளங்கி செடி அந்த மாதிரி தான் பிளான்ட்ஸுக்கெல்லாம் இதோ பாருங்க தெரியுதுங்களா முள்ளங்கி. இன்னைக்கு எடுக்க போகிறோம் முள்ளங்கியை. பல பிளான்ட்ஸ்லாம் ஃப்ளாஷ்பேக் இருக்குது, அதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ இது வந்து தூதுவளை செடி. இதுவும் ஒரு மெடிசன் பிளான்ட் தான். உங்கள் எல்லாருக்கும் கை வச்சா கிழிச்சுக்கும்பா. முள்ளு செடி அதுவும். ஸோ நம்ம கியூட்டாக இருக்கும், எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல ரெட் கலரில் டெக்கரேட்டிவ் செடி, அதே மாதிரி இது ஒரு ஒயிட் கலர் செடி, அதேவோட வெரைட்டி தான். இது வந்து சீட்ஸ் போட்டிருந்தோம், அங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக வளர்ந்துருக்காது. என்ன செடின்னு தெரியலண்ணா. ஆமாம். ஸோ இதுவும் வந்து ஒரு வெண்டைக்காய் செடி தான். ஸோ இதுவும் சீட் போட்டிருக்கு, இனிமேல் தான் வரும். ஆமாம், வளர்ந்த உடனே நாங்கள் கார்டன் டோரோட பார்ட் 2 வேணால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே முள்ளங்கி. இங்கே இருக்கிற எல்லாமே முள்ளங்கி. அங்கேயும் இருக்குது முள்ளங்கி, அங்கேயும் இருக்குது. இது வந்து பாவக்காய் செடி. இதில் ஆக்சுவலி ஒரு குட்டி பாவக்காய் முளைச்சிருந்துச்சு. அது எங்கே இருக்குன்னா அங்கே இருக்குது. இருங்க காட்டுறோம். அப்பா இது இருக்கு குட்டி பாவக்காய், அழகாக இருக்குல்ல. நீ பெருசானே நானே உன்னை தூக்கிட்டு போயிருக்கேன். ஆனால் சாப்பிட மாட்டேன் தானே. டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல் பண்ணா. இது ஆக்சுவலி நாங்கள் இந்த மாதிரி கொடி மாதிரி செட் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா இங்கே வந்து பாவக்காயில் நிறைய. ஆமாம், இது வந்து அவரைக்காய் செடி. இதையும் நாங்கள் கட்டி விட்டுருக்கோம். இது கொடி தானே, அதனால் இதுவும் முளைச்சிக்கிட்டு வந்து அப்படியே இந்த கொடியை பிடிச்சி இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே இந்த 2 செடியுமே அப்படியே படர்ந்து வந்துடும். அதுக்காக தான் அந்த மாதிரி ஆகிடும். ஆமாம். அப்புறம் இங்கே சோஃபா ஒன்று இருக்குல்ல, இங்கே நாங்கள் பலகை போட்டு அப்படியே ஜம்முன்னு உட்காந்துப்போம் இந்த மாதிரி. ஸோ அடுத்து வந்து இன்னும் நிறைய இருக்குது. நாங்கள் ஆடுறதுக்குள்ளே தாவிச்சு போயிடுவோம் போல இருக்கு. ஸோ இது வந்து இதெல்லாமே வந்து கத்திரிக்காய். இது வந்து ஆமாம் தெரியும். ஸோ இது வந்து அவங்க எல்லாருக்கும் தெரியும், பப்பாளி பழம். அப்புறம் வந்து இது வந்து முருங்கைக்கீரை. இதுவும் வந்து இன்னொரு கத்திரிக்காய். இது வந்து ஒரு வெண்டைக்காய். இது வந்து ஆமாம், இது வந்து இந்த பைனாப்பிள். இதுவும் வந்து வெண்டைக்காய். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணி ஊற்றுறப்ப உங்களுக்கு காட்டுறோம். ஸோ தண்ணி ஊற்றுறா, இவளுக்கு மட்டும் மழை பெய்யுது போ. ஸோ வெயில் காலம்ன்றதுனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறோம், இல்லைனா கம்மியாக தான் ஊற்றுவோம். ஆக்சுவலி இது ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லலாமா? நீனே சொல்லிட்டு வா. நாட்கள் இந்த குச்சி இருக்குல்ல, இது வந்து இதில் கிளைம்ப் ஆகணும்னுட்டு இதை வச்சது. இது என்ன ஆச்சுன்னு தெரில, தண்ணி ஊற்றுறதுனால இதுவும் வளர்ந்துருச்சு சேர்ந்தே. முருங்கைக்கீரை கரெக்டா? ஆமாம், அந்த குச்சை வந்து தக்காளி செடிக்காக சப்போர்ட்டுக்கு வச்சோம். ஸோ வளர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுறான் மேடம். ஸோ இதுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. ஃப்ளவர்ஸ்க்கெலாம் தண்ணி ஊற்றுவோமா? லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும் ஃப்ளவர்ஸ்க்கெலாம். பெரண்டைக்கு தானே அது? பெரண்டை இல்லை, அது பாவக்காய். இது அது ஐயோ அது வந்து இது பெரண்டை இல்லை, அது என்ன சொல்லுவாங்களே, நம்மளே கொலாப்ஸ் ஆகிட்டோம். ஆமாம் சரி விடு. பெரண்டை தான் நினைக்கிறேன், தெரியலையே. ஸோ தண்ணி காலி ஆயிடுச்சு, திரும்ப பிடிக்கணும். ஹாய் காய்ஸ். ஸோ இப்போ வந்து பிரியா தண்ணி ஊற்றிட்டு இருக்கா செடிக்கு எல்லாத்துக்கும். அதுக்கெலாம் நம்ம வந்து முள்ளங்கி ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம், இல்லைனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, முள்ளங்கிக்கு வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டிய டைம் வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு நான் குத்தி குத்தி எடுத்துக்கலாம். பிரியா கொஞ்சம் இங்கே தண்ணி ஊற்ற. இந்த முள்ளங்கிக்கு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்று போதும். மண், ஏன்னா மண் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்ல, நம்ம தண்ணி ஊற்றிட்டு எடுத்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக வரும், அதுக்கு தான். ஸோ ஐயோ கை தான் வலிக்குது எனக்கு.
சரி சரி சரி. ஸோ எடுக்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் வேறு நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி எங்கள் டேடி கூட தான் நான் வந்து மஞ்சள் எடுத்தேன். ஸோ அப்போயே நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடலான்ட்டு தான் இருந்தோம் மஞ்சள் எடுக்கிறப்ப. பட் ஆனால் அது பொங்கல் டைம் வேறையா, அதனால எடுக்க வேண்டிய கட்டாயம். ஸோ இப்போ எடுக்க முடியுதுன்னு நினைக்கிறேன் என்னால். ஏய் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுடி. இல்லை வேணாம் வேணாம், முல்லைக்கே வந்துருச்சு. வாவ். ஸோ இது வேறு விட்டுருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஏ எடுத்தாச்சே, செமையாக இருக்குல்ல. வாஷ் பண்ணலாம் வா. அந்த கிண்ணம் எடு உள்ளேருந்து. அப்படியே வை, வெளில வை விடு. வாஷ் பண்ணலாம். ஃபோன் பிடி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எடுத்தாச்சு. செம்ம வெயில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கசின் கேர்ள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறோம். முக்கியமாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம், கமெண்ட் ஆனில் தான் வச்சுருக்கோம், சொல்ல மறந்துட்டேன். ஸோ வந்து இனிமேல்ட்டு கமெண்ட் பண்ணுங்க, கன்ஃபார்மாக உங்களால் பண்ண முடியும். நான் இனிமேல்ட்டு கமெண்ட் ஆனில் வைப்பேன். பாய் பாய். முள்ளங்கி எப்போ சாம்பார் வைக்கலாம்?